பொதுவாக வந்து எந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரீஸ்டோர் பண்ணி முடிக்கிறப்ப நமக்கு தேவையான பொருட்கள் வந்து மெக்கானிக் நம்மக்கிட்ட கேட்குறது பார்த்திங்கன்னா போல்ட் நட் கிட்டு, ரப்பர் கிட்டு, இது ரெண்டும் வந்து மெயினாக கேட்பாங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி வந்து செலக்ட் பண்ணி நம்ம வீடியோவில் போடுறது பார்த்திங்கன்னா ரப்பர் கிட்டு. yamaharx100க்கு ஃபுல் ரப்பர் கிட்டு என்ன அப்படின்ட்டு நம்ம வீடியோவில் காட்டுறேன் வித் ப்ரைஸ் டேகோட. நான் உங்கள் சதீஷ், நீங்கள் பார்த்துருக்கிறது ஆர்எக்ஸ் டிசைன் மேக்கர். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ரப்பர் கிட்ட ஃபுல்லாக வித் ப்ரைஸ் டேகோட பார்க்கலாங்களா? இப்போ வந்து ஒட்டுமொத்த ஸ்பேர்ஸ் வந்து இப்போ நம்ம பார்த்தோம். நான் உங்களுக்கு தனித்தனியாக ஒன்றொன்றையும் பிரித்து காட்டி எம்ஆர்பி காட்டுறேன். வண்டியை ரீஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரப்பர் கிட் வந்து புதுசு வாங்கி போடுங்க. அப்போ தான் அதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ரப்பரும் வந்து நமக்கு வந்து சேஃப்டி தான். இப்போ வந்து டேங்க் டோர் இருக்குது அப்படின்னா டோர் வந்து வைப்ரேஷன் ஆகும். அப்படிங்கிறப்ப அந்த டோருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேஸில் வந்து 4 ரப்பர் வரும். அந்த ரப்பர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் தான் டோர் வந்து வைப்ரேஷன் ஆகாது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பேருமே வந்து ரப்பர் கிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரப்பர் கிட்டுங்கிறது வந்து ஒரு சின்ன பொருள் தானே அப்படின்னு வந்து ஒதுக்காதீங்க. ஒரு ஃபுட் ரெஸ்ட் ஆகட்டும், ஒரு ஃப்ரண்ட் மட் கார்டு, பேக் மட் கார்டு, மேட் ஆகட்டும், பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். அது இந்த ரப்பரை வந்து தயவுசெய்து வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் தவிர்க்காதீங்க. ரீஸ்டோர் பண்ணுறப்ப எல்லா ரப்பரையுமே மாற்றுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு ரப்பரோட எம்ஆர்பியும் ஒவ்வொன்றையும் நான் வந்து உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். எல்லாமே தனித்தனியாக பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகே, பாய் ஃப்ரம் சதீஷ், RX டிசைன் மேக்கர். பாய்.